Hi all, welcome to channel Needs One Stop for Fashion Needs. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இஸ் லெகின் கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். எஸ் எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ், நான் பிராண்ட் அவைலபிளாக இருக்குது. ஃபார் யார் பட்ஜெட்காக பிராண்டடும் அவைலபிளாக இருக்குது. ஸோ பிராண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கோ கலர்ஸ் இருக்குது, ட்வின் பேர்ட்ஸ் இருக்குது, அவாசா பிராண்ட் லெகின்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன பிராண்ட் பர்டிகுலராக வேணும்னு சொன்னீங்கன்னா கூட நாங்கள் அந்த பிராண்டில் நீங்கள் சொல்கிற சைஸில் வில் கெட் யூ த கலெக்ஷன்ஸ். இட்ஸ் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் ஃபார் த வீடியோ அண்ட் மோர் கலெக்ஷன்ஸ் ஆர் அவைலபிள். அண்ட் இதுக்கு மேட்சிங் ஷால்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஷால்க்கான வீடியோவை நாங்கள் வந்துட்டு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் போய்ட்டு உங்களுக்கு எதாவது ஷால் வேணும்னா நீங்கள் வந்து எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி @all.needs காண்டாக்ட் பண்ணலாம். நாட் only ஃபார் ஷால், ஃபார் ஈவன் ஃபார் திஸ் ட்ரெஸ் யூ நீட் டு டேக் அ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து send it to our Instagram ID @all.needs. Instagram என்ன கமெண்ட் பண்ணுங்கள். will provide you an alternative through which you can contact us. அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோட காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல அப்படின்னா you can provide us a video link and we'll be guiding you with the colors which we have. And not only for adults and girls leggings, kids leggings available இருக்குது. For that you can contact us. Kids plain leggings, printed leggings ரெண்டுமே available இருக்குது. And prepaid orders only accepted. Method of payment GPay or net transfer is available and no COD. Opening video is mandatory for any further claims. So not only full chudi legging கூட இல்லாமல் ankle length available இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தெரியுதோ you can message me in my Instagram ID with the alternative which we're going to provide. Hope you enjoyed this video. Do like, share, comment, subscribe and press the bell icon. Also place your orders with us. For more videos, please subscribe our channel and press the bell icon so that you don't miss any collection and you place your favorite with us. Bye bye. We'll meet up in the next video.